கேள்வி எல்லாம் கேட்க கூடாதாங்க. ஏய், என்னடா ரோட் இது? வண்டி இன்ஜின் ஒரு வழி ஆயிரம் நினைக்கிறேன். 125cc வண்டி. இதை போட்டு ஆஃப் ரோடிங்ல பட்டை கிளப்பிட்டு இருக்கிறோம். மூடி தேறி இருக்கலாமா? பெரிய புடிங்க தலைவரை வழி கொடுங்க. தான் நிறைய வருது, அதான் கொஞ்சம் பயமா இருக்குது போறக்கு. வாட்டுக்கு வந்து 50 கியர்ல அது வாட்டுக்கு போகுதுங்க. ஆனா இங்க வேற சரக்கு பாட்டில் எல்லாம் கிடக்குது. இங்கேடா போட்டோ இருக்கிறது? ஸ்பாட்டு கேட்டையே இங்கேடு போட்டோம். என்னப்பா போடு வீட்டுக்கு போடு. என்னடா அது? ஆஃப் ரோடா? இவ்வளவு பெரிய ஹில் ஸ்டேஷன் வந்துட்டு ஆஃப் ரோடு இல்லைன்னா என்ன ஒரு த்ரில்லரு. இறங்கடா. கேள்வி எல்லாம் கேட்க கூடாதாங்க. டேய், நீங்க இறங்கிடுறியா? ஏய், என்னடா ரோட் இது? சூப்பரு. இறங்கடா. என்னடா வண்டி இன்ஜின் ஒழுங்கா ஓட்டு கொண்டு வருமா? நேருடா.
சரி அதுக்கே டக்குனே இறங்குற. இது கோடை ஃபார்ம்ஸா? இரு இரு. வண்டி கீழே ஓடாம இருக்காருன்னா சீனியா. மக்களே பயங்கர ஆஃப் ரோடிங்க. வண்டி இன்ஜின் ஒரு வழி ஆயிரம் நினைக்கிறேன். 125cc வண்டி. இதை போட்டு ஆஃப் ரோடிங்ல பட்டை கிளப்பிட்டு இருக்கிறோம். ஏய் ரூட்டு இதுதானாடா? இறங்கி இறங்கி இறங்கி. யார்கிட்ட? உள்ள ஒருத்தர் இருக்காரு, அவர் கேட்டுப்பா. ஏன்னா சார்ஜ் முடிஞ்சு போச்சு. லோகா என்ன கால் போ நட நட.
எங்கடா ஒன்னும் போகணுமா? தலைவரை வழி விடுங்க. கிழிஞ்சதுவா இதுல இது வேறையா? பாடி ஏதோ சொன்ன மாதிரி கோயில் நிமிஷம் ஏதோ வர மாட்டேங்கிறான். அப்பாடி வேற லெவல் அட்வென்ச்சர் பாடி. ஆறுக்கு சல்லுன்னு ஏறிடும். ஃபங்க்ஷன் முடிஞ்சுதாடா? அவ்வளவுதான், இதுக்கு மேல போகாது. எனக்கு இதுவே அதிகம். ஒரு நம்மளே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹலோ மக்களே, அவ்வளவுதாங்க, நம்மளோட தரிசனம் முடிஞ்சு. உங்ககிட்ட யாரா பேசுறா? பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் பேக் கிளம்புறேங்க. ஏன்னா கீழே இறங்கி ஆகணும், மழை வர்ற மாதிரி யார் இருக்கு. போய் கொஞ்சம் போட்டோஸ் அப்படி இப்படின்னு எடுத்துட்டு அப்படியே கீழே இறங்க வேண்டியதானுங்க. கீழே ஃபுல்லா இறக்கம்னா பார்த்து இறங்கணும். ஆனா ரூட்டு வேற லெவலுங்க. ஆஃப் ரோடிங்கு சாமி எதிர்பார்க்கலைங்க இப்படி இருக்கன. நான் வண்டி பரவாயில்லைங்க, எல்லாம் ஆஃப் ரோட்லயும் பிரிச்சுமே. இது
ஏன்னா அதுக்குள்ள இறங்கியா? அவ்வளோதான் மக்களே, கொஞ்சம் போட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. ஏன்னா வர்றப்ப இந்த ரூட் ஏதோ ஒரு மாதிரி இருந்தது, போறப்ப இவ்வளவு ஃப்ரீயா இருக்குது. இந்தியா சுத்தமான இதான்டா அது எஸ்டேட்டு. இது ஏதோ ரெசார்ட் ஆட்டம் இருக்குது. பிரேக்கே சுத்தமா பிடிக்கலோட. நீ இறங்கு இறங்கு. ஏத்திட்டு வரா இதுல எத்தனை எத்தனை எக்ஸ்லேட்டர் இருக்குன்னா தேங்கொக்கா மக்கா. பிரேக்ஸும் மாத்தி தாண்டா ஆகணும்.
நான் செம்ம இறக்கண்டா அடி, செம்ம இறக்கண்ண, செம்ம இறக்கண்டா வண்டி வேறு. என்னது இந்த வனமா அது? PMK I-10 எல்லாம் இல்ல போட்டு போக முடியாது, போக முடியாதுடா. நல்ல வேலை டயர், புது டயர் போட்டோம். அது டிவிஎஸ் டயர் இருந்தா சூப்பரா வந்திருக்கும். இதெல்லாம் வாங்க முடியாதுடா, இதெல்லாம் ஃபேக்டரின்னு நினைக்கிறேன். அவுட்லெட் இருக்கா என்ன? இல்லடா, இது ஏதோ கவர்மெண்ட் சென்டர். இதெல்லாம் ஓகே. தாண்டிக்குடி இதான் போலீஸ் ஸ்டேஷனா? அவ்வளவுதான் மக்களே. வாட்டர் ஃபால்ஸ் தண்ணி இல்லடா, புலிவாளர் என்னென்ன போட்டிருந்தாங்க. போகுதா? ஒரு மலை ஏறி கீழே இறங்கிட்டோம்ல. வேற ரூட் எதுவும் இல்லையா? என்ன ஒன்னு ரூட் காட்ட அதுல ஓலாமாடா. ஆனா அது இதை விட சுத்துறா. மக்களே, ரூட் பாத்தீங்கன்னா பயங்கர அட்வென்ச்சரா தான் இருக்கு. நாங்க போன அந்த கோயில் ரூட் பாத்தீங்கன்னா வேற லெவலுங்க, ஆஃப் ரோடுங்க வேற லெவல் இருந்தது. கோயில பார்த்தா எல்லாம் ரெனோவேட் பண்ணிட்டு இருப்பாங்க இருக்குங்க. ரெனோவேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்து கும்பாபிஷேகம் மட்டும் இருக்கு. ஊரு சூப்பரா தாங்க இருக்கு.
இந்த பஸ்ஸுக்கு எங்க திருப்பி ஸ்டாப்பிங் எங்கேயாச்சும் ரூட் வந்தா தான் நம்மளால சைடு வாங்க முடியும். வியூ தாங்க வேற லெவலு. ஆனா இது ஃபுல்லா கொடைக்கானல் எங்கடா இது பக்கமேவா? இது கொடைக்கானல் ஹில்ஸ் தானா? கொடைக்கானல் இதுக்கு சம்மந்தம் இல்ல, இது ஒரு தனி மலை தானே இது. வெத்தலை குண்டு 41. வெற்றிகரமாக பஸ்ஸை சைடு ஓட்டுவிட்டோம். அவ்வளவுதான் மக்களே, இதுல அப்படியே டைரக்டா கீழே இறங்க வேண்டியதான். என்ன பண்ணணும், நாம ஒரு மலை கீழே இறங்கி இன்னொரு மலை மேலே ஏற போறோம். அதுதான் ரூட்டு. ஆனா வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. பூமா தோட்டம் தெரிஞ்சு ஏறுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருந்தது. இறங்குறது டக்குன்னு இறங்கணும். குதிரைக்கு தான் ரொம்ப அதிகமா இல்ல, நாங்க ஒரு 4 குதிரையை பார்த்தோம், அவ்வளவுதான். ஆனா ரூட் தாங்க வேற லெவலு, அப்படியே பீஸ்ஃபுல்லா இருக்குங்க. திண்டுக்கல், 55, மங்களாபுரம். ஸ்பீட் லிமிட் 30ங்கிறாங்க. வண்டியை சும்மா இறக்கி விட்டா கூட அது 40 ரூபா மட்டும் இருக்குது. வர்றப்பதான் இந்த அண்ணா குதிரை கொண்டுட்டு கீழே போனாரு, லோட ஏற்றிட்டு வர்றாரு. ஆனா ஒரு இடத்துல வண்டி செத்துருச்சுங்க, சொல்லுங்க. மேல ஏறணும். ஒட்டஞ்சத்திரம் ஒட்டஞ்சத்திரம்னா ஏன்னா ஏன்னா என்னாச்சு? சீக்கிரம் இந்த ஏரியா சொன்ன மாதிரி இருக்கு. மழை வர்ற மாதிரி இருக்குங்க. மழை வந்தா நல்லாதான் இருக்க மாட்டிருக்கு. நல்ல வேலைங்க, ஏதோ மரமெல்லாம் சாஞ்சு இருக்குது, நீட்டா வெட்டி விட்டாங்க. நம்ம பாருங்க, சும்மா கில்லி மாதிரி போறாரு. ஓகேங்க, இப்ப நம்ம ஸ்ட்ரெயிட்டா ரூட் பார்த்தீங்கன்னா டைரக்டா இங்க இருந்து ஒட்டஞ்சத்திரங்க. ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து டைரக்டா ஒட்டஞ்சத்திரம் டு டைரக்டா தாராபுரம், தாராபுரம் டு காந்திபுரம். ஏறது தாங்க ரிஸ்க், இறங்குறது ரஸ்க் மாதிரி இருக்குங்க. டப்புனு கீழே இறங்கின மாதிரி இருக்குது. நான் தெரிஞ்சு டக்குன்னு கீழே இறங்கிட்டேங்க. பஸ் தான் நிறைய வருது, அதுதான் கொஞ்சம் பயமா இருக்குது போறதுக்கு. ஆர்ஸ்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆனா வியூ சூப்பருங்க. வாட்டுக்கு வந்து 5th கியர்ல அது வாட்டுக்கு போகுதுங்க. கீழே காத்தண்டி பள்ளம். இங்கேயே அந்த கல்லு அந்த இது வைக்க இது போடாம இருக்காங்க. இந்த அலுமினியம்ல மாதிரி ஒண்ணு போட்டு செவரு கட்டி இருக்காங்களா, இந்த மாதிரி தாங்க. ஆனா இந்த மாதிரி இருந்தா சேஃப்டி. எல்லாம் பாத்தீங்கன்னா லோடு அதான் மணல் மாதிரி ஏதாவது கொண்டு வரக்கு வச்சிருப்பாங்க இருக்குங்க. என்ன கீழே அந்த தோட்டத்துக்கு அங்க அங்கெல்லாம் வியூ பாயிண்ட் நல்லா இருந்தது. இங்கெல்லாம் என்னடா பவரா தாண்டா இருக்கு. இங்கெல்லாம் எப்படா போட்டோ எடுப்ப, பவரா தாண்டா இருக்கு. முக்காவாசி ஜீப் தாங்க வச்சிருக்காங்க. ஏய் அதெல்லாம் தோட்டத்துக்கு போக முடியா, இருக்கிற ரோட்ல எல்லாம் வண்டி வர முடியுமாண்ணா?
போட்டோட கிளியரா வருமாடா? அட சொல்லு, வேணும்னு எடுத்துற, எடுக்கிறனா எடு. அப்பா வண்டியோட இங்க போட்டோ எடுத்தா சூப்பரா தான் இருக்கும். அப்படியே ஒரு செல்ஃபி போடுறா. உண்மைதான்டா. யானைகள் நடமாடும் பகுதி, பார்த்து செல்லவும். இல்லையா? டேய் தேனியா இருக்குடா. பாலத்தாண்டியா? எங்க பாலம் இருக்கு? சரி, அடுத்த பாலம் வரும் நிக்கிறேன். பேக்ரவுண்ட் நல்லாவே இல்லடா. Never break, always fight, never quit, do it right, play the game. வெளியே அந்த மாதிரி பேக்கரி கடை அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. இப்படிதான் சமாளிப்பாங்க தெரியலையே. ஆனா பாவங்க நிம்மதியா இருப்பாங்க. Win it life, have no shame, there's no time, feel the pain, live the grind, I could change, in my mind, pick a lane, commit and climb, the only way to win it life. I never miss, that's fact, taking big swings, put your hand to the bat, put me in the ring, you'll go out in a bag. ஒண்ணுமே தெரியாது, அதான் நான் சொல்றேன். I sing what I mean and I bring it to the mad light. Ain't got time to kill, I got time to feel. I took the red pill, I know life's short so I wanna live real. But how's it supposed to feel? How's it supposed to feel? How's it supposed to feel? அவ்வளவுதாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மலை இறங்கிட்டோம், ஒரு மலை கீழே இறங்கிட்டோம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு மலை ஏறி இறங்கணும்னு நினைக்கிறேன். வீடெல்லாம் இன்னும் முதல்ல வாழ்ந்த வீடா இன்னும் ஒண்ணுமே தெரியலையே. They wanna say my name, but they holding back,
They wanna say they hate, but they know it's cap. I ain't play no games, I just do that's fact. And I don't feel no shame, it's a mood you lack. I go crazy, nah, but I ain't lazy. Track after track, I work on this shit daily. Pass me the jack, right as fuel, got me hazy. About to unpack all these things I've been chasing. I've got visions in my head, like memories after death. To be a legend instead of something. இங்கயா? என்னடா எடுக்கிற இங்க? பேக்ரவுண்ட்ல எதுவுமே இல்லையாடா? என்ன எடுப்புன்னு சொல்லு. டேய் என்னடா என்ன எடுப்பார்? வண்டி இங்கெல்லாம் இறக்க முடியாது. போன கொடு. வண்டி நிக்கோண்டா. நீ சொல்லு, நீ கூட 2 போட்டோ தான் எடுப்பேன். டக்கு டக்குன்னு வா, வேற லொகேஷன் போலாம். வண்டி நிறுத்துற மாதிரி இடத்துக்கு போலாவா? ஏன்னா இங்க வேற சரக்கு பாட்டில் எல்லாம் கிடக்கு. வேற இங்கேடா போட்டோ இருக்கிறது? சரி குடு குடு. போய் நில்லுவோம். நில்றா. ரோட்ல வந்து நில்றா. போதுமா? வண்டியே நிறுத்த முடியாதுடா. பஸ் வருது. அங்க 2-3 ஸ்பாட் பாத்துட்டு வந்தா. அங்க எடுக்கலாம்டா. ஒன்னும் அவசரப்படாதடா. எடுக்கலாம்டா, போட்டோ எடுக்கலாம்டா. கொஞ்சம் முன்னாடி வந்துட்டா நம்ம முன்னாடி போயிடலாம். ஸ்பாட்டு கேட்டையே இங்கேடு போட்டோம்.
மக்களே இந்த வியூல இருந்து கொஞ்சம் வியூ பாயிண்ட்ஸ்ல இருந்து கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்படியே அங்க குரங்கு இருக்குதுடா. உங்க பங்காளி இருக்கேன் இங்க. என்னடா குரங்கு இந்த ஒரு ஃபேமிலி தான் இருக்க மாட்டேங்குது. அப்பாடா கீழே வாருங்களா வியூவ. கீழே பார்த்துட்டு நான் இங்க விட்டுற போறேன். கேட்டா போட்டோ எடுக்கான்னு கேட்டாலும் போட்டோ கொடுத்தேன். அதுக்குன்னு ஒரே சட்டையை போட்டு ஓயாம போட்டோ எடுக்கிறதா? என்னடா அது? எங்க அதுக்கு பின்னாடி வருது போங்க. அடிக்கும் போதெல்லாம் எவனும் வர மாட்டேங்கிறானுங்க. அப்பா அப்படியே டிஃபரன்ஸ் தெரியுது. சூடா காத்தடிக்குது. வேற ஒரு டேசர்ட்டுக்கே போயிட்டு அந்த மாதிரி இருக்குடா.
அவ்வளோதான் மக்களே, மலை விட்டு இறங்கியாச்சு. என்னப்பா போடு வீட்டுக்கு போடு. செக் போஸ்ட்ல எதுவுமே குறுக்கே ஆட்டல. என்ன மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஓகேங்களா, வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த் அதிகமாக இருங்காட்டி நான் 2 பார்ட்டாக கொடுத்துருப்பேன். ஓகேங்களா, டேரெக்டாக செகண்ட் பார்ட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எங்கே போனோம் எங்கே வந்தோம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஓகேங்களா, ஃபஸ்ட் பார்ட்லேருந்து ஃபஸ்ட் பார்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பார்த்துருந்தீங்கன்னா தான் நாங்கள் எங்கே போனோம் எங்கே இறங்கணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்திருக்கோம். ஏன்னா கட்டிங்ஸ் லென்த் அதிகமாக போனங்காட்டி கட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிடுவோம். ஓகேங்களா, ஓகே மக்களே, வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எண்ட் பண்ணிட்டோம். அங்கேயே ஹில்ஸ்லேயே எண்ட் பண்ணிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா GoPro சார்ஜ் முடிஞ்சது. ஸோ அங்கேயே ஃபினிஷிங் கொடுத்து நான் அங்கேயே ஒரு எண்டிங் போட்டிருப்பேன். ஒரு டேக்லைனோட என்ட்ரிங் போட்டிருப்பேன். ஓகேங்களா, அது என்னமோ டேக்லைன், அது எனக்கு இப்போ ஞாபகம் வர மாட்டேங்குது. ஓகேங்களா, டேக்லைனோட என்ட்ரிங் போட்டிருப்பேன். ஓகேங்களா, நாங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒட்டஞ்சந்திரம் வந்துட்டு அதுக்கப்புறம் தாராபுரம் வந்து சாப்பிட்டு அப்புறம் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 to 5 o'clock நாங்கள் வீடு ரீச் ஆகிட்டோம். ஓகேங்களா, சேஃபாக ரீச் ஆகிட்டோம். ஓகேங்களா, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 ரைடு வீடியோஸ் இருக்குங்க. ஓகேங்களா, அதெல்லாம் கூடிய சீக்கிரம் வரும். ஓகேங்களா, அது எல்லாமே மோட்டோ பிளாகிங் தான் வரும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வீடியோ மட்டும்தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு கேமரா ஆங்கிள்னால. பட் செகண்ட் வீடியோவில் அதெல்லாம் கேப்சர் பண்ணிட்டோம், கரெக்டாக கேப்சர் பண்ணிட்டோம். எதனால் அந்த மிஸ்டேக் வந்து கேப்சர் பண்ணிட்டோம். ஓகேங்களா, ஓகே மக்களே, இந்த வீடியோ புதுசுனா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.